கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போர் தொழில் அப்படின்னு ஒரு படம் வந்திருந்தது. அதோட கிளைமேக்ஸில் ஒரு கன் ஃபைட் இருக்கும். அதில் வில்லன் வந்து கன்னை வச்சு சுடும்போது ஃபஸ்ட்டு புல்லட் மட்டும் போகும். அதுக்கப்புறம் அவரால் சுட முடியாது, கன்று ஸ்டக் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அதே கன்னை சரி பண்ணி திரும்ப சுடுவார். ஸோ படத்துலேயே அவர் இதுக்கு ஒரு பேர் சொல்லியிருப்பார், ஸ்டவ் பைப் மால் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படின்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு புல்லட்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் நிறைய காம்பனன்ட்ஸ் இருக்குது. கேசிங், ப்ரைமர், அதுக்குள்ளே கன் பவுடர், அதுக்கு முன்னாடி தான் அந்த புல்லட்னு இருக்கும். அந்த புல்லட்ன்ற ஒரு எலமெண்ட் மட்டும்தான் நம்ம பாடியில் வந்து ஹிட் ஆகி நம்மளை டேமேஜ் பண்ணும். பின்னாடி இருக்கிற அந்த கேசிங், ப்ரைமர், கன் பவுடர் இது எல்லாத்தையும் மொத்தமாக நம்ம வந்து ஷெல்லுன்னு சொல்லுவோம். அந்த ஷெல் வந்து தனியாக கன்னுக்கு சைடில் டச்செக்ட் ஆகி விழுகும். ஸோ அப்படி இந்த ஷெல் வந்து சைடில் விழுகும்போது அந்த ஷெல் போகக்கூடிய அந்த ட்ராக்கில் எங்கேயாச்சும் இந்த ஷெல் மாட்டிக்கிச்சுன்னா அதுதான் இந்த ஸ்டவ் பைப் மால் ஃபங்க்ஷன். இதை சரி பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த ஷெல்லை மேனுவலாக ரிமூவ் பண்ணுறது தான் இதோட சிம்பிளான ஒரு வே. ஸோ இதுக்கு நிறைய ஸ்டைல் இருக்குது, நிறைய மெத்தட் இருக்குது. தமிழ் சினிமாவில் ப்ராப்பராக கன்னோட ரீகாயில், ஃப்ளாஷ் இதுவே இப்போ தான் காமிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சில கன்ஸோட ஒரு டீட்டெயிலான ஃபேக்ட்ஸ்லாம் நம்ம படத்தில் சொல்லும்போது இட் இஸ் அமேசிங்.